Happy morning to all. How are you, student? I hope you all are good. Now, welcome to our class. Today, we are going to see 8th Standard English Unit 2 Poem, My Hobby Reading and Book Bag Exercise. So, இன்னைக்கு இந்த கிளாஸில் நம்ம என்ன லேர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு போம். அந்த போம் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா மை ஹாபி ரீடிங். ஸோ என்னோடய ஹாபி வந்து ரீடிங் தான், அதை பற்றி ஒரு போம். ஸோ இந்த யூனிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஹாபி பேஸ் பண்ணதாகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த போமும் ஹாபி பற்றி தான் இருக்குது. ஸோ அண்ட் புக் பேக் எக்ஸசைஸ் பற்றி நம்ம இந்த கிளாஸில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பிஃபோர் சீயிங் த போம் வி லேர்ன் அபவுட் வாட் இஸ் த மீனிங் ஆஃப் ஹாபி. Hobby is an activity that we do regularly for enjoyment in our free time. But hobby is not a job and it is not a done for any payment. Our hobby is something useful, writing, reading, cycling, trekking, fishing and gardening. Again, I read this the meaning. Hobby is an activity that we do regularly for enjoyment in our free time. Dear student, let us see the poem line. This poem has 15 lines. The poet name is Arunachalam Chandrasekaran. He is professionally in librarian and information science. Okay student, now I read this poem line. My hobby is reading. It helps me in thought breeding. It takes me to places near and far. It keeps my rational doors ajar. It teaches me to cackle and cry without wings. It lets me fly. I wish if all the children could read in construction a vigorous society, then we shall succeed. Again, I read this poem. My hobby is reading. It helps me in thought breeding. It takes me to places near and far. It keeps my rational doors ajar. It teaches me to cackle and cry without wings. It lets me fly. I wish if all the children could read in constructing a vigorous society, then we shall succeed. The poet name is Arunachalam Chandrasekar. This picture is Arunachalam Chandrasekar. Student, what is the benefit of hobby? Here, 6 benefits of reading. Increases knowledge, improves writing, expands vocabulary, deepens empathy, reduces stress, increases lifespan. Dear students, so reading அப்படின்றதுனால நமக்கு நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது. பட் இங்கே வந்து நான் 6 பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரீடிங் வந்து நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும், நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணிக்கிறதுக்கும், நம்மளோட வெக்காபுலரி நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும், நம்மளோட ரைட்டிங் ஸ்கில்லை வந்து நம்ம இன்னும் நீட் பண்ணிக்கிறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியதான் இந்த ரீடிங். ஸோ நம்மக்கிட்ட ரீடிங் ப்ராக்டிஸ் வந்தாலே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு குட் ஸ்டூடெண்ட்டாக நம்ம மாற முடியும். ஸ்டூடெண்ட், நவ் ஐ எக்ஸ்பிளைன் அபவுட் First 5 lines of this poem. I read these 5 lines. My hobby is reading. It helps me in thought breeding. It takes me to places near and far. Student, the poet is the speaker of the poem. The poet declares that reading is the hobby. The poet says his reading hobby helps him to grow and cultivate many good thoughts. So, the poet says, though thought taking not only to near by the places, but also to the far areas. When the poet reads about a content related to something near him, and when reads a content of something far, so it takes him near or far. Dear student, now I explain about next 6 lines of this poem. It keeps my rational doors ajar. It teaches me to cackle and cry without wings. It lets me fly. It keeps my rational doors ajar. It teaches me to cackle and cry without wings. It lets me fly. Dear student, the poet compares its mind to a room and expresses that reading habits allows it to
keep the doors of mind unlocked and off doors open to permit intelligence and logical reason. At the same time, it prevents unwanted entry of bad and wrong things. The poet says that reading habit teaches into love during happy times and to cry and left of sorrow during painful times. Reading does not control the thoughts of the poet without wings, allows his thought to fly. The poet cannot fly without wings and imagine can fly everything without wings. Dear student, next last four lines from the poem. I wish if all the children could read. In constructing a vigorous society, then we shall succeed. I wish if all the children could read. In constructing a vigorous society, then we shall succeed. Students, the poet wishes that all the children should go to school and study and there should be no illiterates, and the poet believes. If all the children are well educated, then can build a powerful society. If such a society created, we shall succeed and reach the most successful point in our life. Dear student, next we move on to the glossary. Breeding, procreation. Breeding, procreation. Rational, intelligent. Ajar, slightly open. Cackle, informal laugh. Constructing, establish or create. Vigorous, painful. Again I read this glossary. Breeding, procreation. Rational, intelligence. Ajar, slightly open. Cackle, informal laugh. Constructing, establish or create. Vigorous, painful. Dear student, இந்த போம் மை ஹாபி ரீடிங், இது நமக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படின்னா, நம்மளோட ஹாபி, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஹாபி ரீடிங்காக இருந்துச்சுன்னா அது அவனுக்கு எந்த வகையிலலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஸ்டூடெண்ட். ஸோ இந்த ரீடிங் ஹேபிட்டால் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கவும் முடியும் அண்ட் எல்லாருக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நாலேஜை மற்றவங்களுக்கும் தரவும் முடியும். ஸோ நம்ம எங்கே இருந்தாலும் சரி, தூரமாக இருந்தாலும் சரி, நம்மளோட ரீடிங் ஹேபிட், அது மூலயமா நம்ம கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து என்றைக்குமே நம்மளை விட்டு போகவே போகாது. ஸோ நெக்ஸ்ட்டு, நம்ம நிறைய விஷயங்களை படிக்கிறதுனால, நிறைய புக்ஸ் படிக்கிறதுனால நம்ம அந்த புக்ஸில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ நம்ம லைஃப்லேயும் சரி, நல்லதும் இருக்கும், பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கும் அண்ட் நெகட்டிவான விஷயங்களும் இருக்கும். ஸோ நம்ம நெகட்டிவான விஷயங்களை எப்படியெல்லாம் நம்ம டேக்கிள் பண்ணுறது, பாசிட்டிவான விஷயத்தை எப்படி நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வர்றது அப்படின்றதும் நம்மளோட ரீடிங் ஆக்டிவிட்டினால் மட்டும்தான் வந்து அது முடியும். ஸோ நம்மளோட ரீடிங்கை வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 5 மினிட்ஸ் அதை நம்ம ரீடிங்காக ஸ்பெண்ட் பண்ணவே. ஸோ இந்த போயட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் விஷ் பண்ணுறேன், நான் வந்து ஆசீர்வதிக்கிறேன், கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் தடை இல்லாமல் நல்லபடியாக படித்து இந்த சொசைட்டியில் எல்லாருக்கும் ஒரு புது வித அறிவை வந்து எல்லாருக்கும் தரணும். ஸோ இந்த சொசைட்டியில் யாருமே படிக்காதவங்களாக இருக்கக்கூடாது. ஸோ நிறைய புக்ஸ் படிக்கிறதுனால குழந்தைங்க, எந்த குழந்தைங்களும் தவறான விஷயத்தை வந்து கற்றுக்க மாட்டாங்க. ஸோ புக்ஸ் ரீடிங் அப்படின்றது கண்டிப்பாக அவங்கள அந்த சொசைட்டியில் மதிக்கத்தக்க வகையில் கொண்டு வரும். ஸோ அதனால் எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா புக்ஸ் படிக்கணும் அப்படின்றது தான் அந்த போயட்டோட விஷயம் இருக்குது. ஸ்டூடெண்ட், இந்த போமில் உள்ள ரைமிங் வேர்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ரீடிங் ப்ரீடிங், ஃபார் அஜார், க்ரை ஃப்ளை, ரீ சக்சீட். இது ஓகேவா, இட்ஸ் கிளியர். ஸோ இது வந்து ரைம் ஸ்கீம். ஸோ ரைம் ஸ்கீம் வந்து ரைமிங் வேர்ட்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு ரைம் ஸ்கீம் வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஓகேவா, இட்ஸ் கிளியர். ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன் ஆன்சர், கம்பேரிசன் க்வெஸ்சன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், வாட் இஸ் த ஹாபி ஆஃப் த போயட்? ரீடிங் இஸ் த ஹாபி ஆஃப் த போயட். ஸோ இந்த க்வெஸ்சனில் போயட்டோட ஹாபி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த போயட் தான் இந்த போமோட ஸ்பீக்கர். ஸோ அப்போ அவரோட ஹாபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரீடிங். ஓகேவா. ஸோ செகண்ட் க்வெஸ்சன், வாட் டஸ் அஜார் மீன்ஸ்? ஸோ அஜார் மீன்ஸ் கீப்பிங் த டோர் வைட் ஓப்பன். ஓகேவா, கீப்பிங் த டோர் வைட் ஓப்பன். தேர்ட் க்வெஸ்சன், கேன் த போயட் ஃப்ளை
வித்தவுட் விங்ஸ். ஸோ விங்ஸ் இல்லாமல் நம்மளால் பறக்க முடியாது, ரெக்கை இல்லாமல் பறக்க முடியாது. ஆனால் இந்த போய்ட் என்ன சொல்கிறாரு, கண்டிப்பாக அவரோட இமேஜினேஷனால் கண்டிப்பாக பறக்க முடியும், ரீடிங் வந்து நம்மளை பறக்க சிறகடித்து பறக்க வைக்கும் அப்படின்றத நம்புகிறாரு. எஸ் த போய்ட் கேன் ஃப்ளை வித்தவுட் த விங்ஸ் ஆஃப் இமேஜினேஷன் ஆஸ் ரிசல்ட் ஆஃப் வாஸ்ட் ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸ். எஸ் த போய்ட் கேன் ஃப்ளை வித் த விங்ஸ் ஆஃப் இமேஜினேஷன் ஆஸ் ரிசல்ட் ஆஃப் வாஸ்ட் ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபோர்த் க்வெஸ்டின், வாட் கேன் சில்ட்ரன் டூ டு சொசைட்டி இஃப் தே ரீட். ஸோ ரீடிங் மூலமா இந்த சில்ட்ரன்ஸ் வந்து இந்த சொசைட்டிக்கு என்ன செய்ய முடியும்? சில்ட்ரன்ஸ் கேன் கன்ஸ்ட்ரக்ட் எ விகோரஸ் சொசைட்டி இஃப் தே ரீட். சில்ட்ரன்ஸ் கேன் கன்ஸ்ட்ரக்ட் எ விகோரஸ் சொசைட்டி இஃப் தே ரீட். அண்ட் லாஸ்ட் க்வெஸ்டின், வாட் இஸ் த தீம் ஆஃப் த போம்? பெனிஃபிட்ஸ் ஆஃப் ரீடிங் இஸ் த தீம் ஆஃப் த போயம். ஸோ இந்த போயமில் நம்ம என்ன ரீடிங்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்ம சொல்லலாம் இல்லையா? ஸ்ட்ரெஸ் குறையும், நம்மளோட நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும், அப்புறம் நிறைய படித்தோம் இல்லையா? ஸோ இந்த பெனிஃபிட்ஸ் தான் வந்து இந்த போமோட தீம். ஸோ பெனிஃபிட்ஸ் ஆஃப் ரீடிங் இஸ் த தீம் ஆஃப் த போம். இட்ஸ் கிளியர் சில்ட்ரன்? ஸோ ஸ்டூடெண்ட், அவர் லைஃப் இஸ் மேட் ஆஃப் சாரோ அண்ட் ஜாய். ஸோ டேக் எ பாசிட்டிவ் வே அண்ட் என்ஜாய் அவர் லைஃப் ஹாப்பிலி. ரீடிங் இஸ் எ வெரி குட் ஹேபிட், இட் டெவலப் அவர் ஸ்கில். ஸோ யூ ரீட் good book at least 5 minutes each and every day. Okay student, I hope you all are understood this poem, my hobby reading. Thank you all and be safe. See you in the next topic. Thank you student.